ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் மை சேனல். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைலில் பார்த்தீங்கன்னா யாராவது கால் பண்ணால் வீடியோ ரிங்டோன் வர்ற மாதிரி எப்படி செட் பண்ணுறதா இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் எடுக்கப்பட்ட வீடியோவை பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் வரக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ப்ளே ஆகும். அது மூலிமா பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி வீடியோ ரிங்டோன் செட் பண்ணுறதா இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் தனியாக பார்த்தீங்கன்னா ஓனாக கூட நீங்கள் ஒவ்வொரு நம்பருக்கும் பார்த்தீங்கன்னா செட் பண்ணிக்க முடியும். அதை எப்படி பண்ணுறதா இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலில் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு ஆப் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைலில் உள்ள ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதில் சர்ச்சில் நான் சொல்கிற மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ரிங்டோன் இன்கமிங் கால்னு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ணி சர்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதில் வரக்கூடிய இந்த அப்ளிகேஷனை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. லவ் வீடியோ ரிங்டோன் ஃபார் இன்கமிங்னு இருக்கும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷனை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வியூ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கான லாங்குவேஜை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் சூஸ் பண்ணி மேலே உள்ள இந்த டிக் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில இதெல்லாம் வரும். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்வைப் பண்ணிவிட்டு ஃபினிஷ் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில பர்மிஷன்லாம் எனேபிள் பண்ண சொல்லும். அந்த பர்மிஷன் எல்லாத்தையும் நீங்கள் இந்த மாதிரி கிளிக் பண்ணி எனேபிள் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பர்மிஷன் எல்லாத்தையும் எனேபிள் பண்ணிட்டு கண்டினியூ ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வீடியோ ரிங்டோன் காமிக்கும். அது எனேபிள் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த வீடியோஸ் ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பில் இருக்கக்கூடிய நிறைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஷோ ஆகும். உங்களுக்கு இதில் ஏதாவது பிடிச்சிருந்தா நீங்கள் இதையே செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் செட் தீம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட்டு அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் சேவ் பண்ணிக்க முடியும். இல்லைனா பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைலில் இருக்கக்கூடிய வீடியோ நீங்கள் ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஓன் வீடியோவை ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய கேலரியிலேருந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கான பிடித்தமான அந்த கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை நீங்கள் செலக்ட் பண்ணாலே போதும். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளே ஆகும். ஜஸ்ட் இதில் டன் ஆப்ஷனை செலக்ட் பண்ணால் உங்களுக்கு கால் ஸ்க்ரீன் காமிக்கும். இந்த மாதிரி இதில் நீங்கள் செட் தீம் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது செட் ஆகிடும். இதில் செட் தீம் ஆப்ஷனை செலக்ட் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா ஆல் கான்டாக்ட்ஸ் அண்ட் இண்டிவிஜுவல்னு 2 ஆப்ஷன் காமிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஆல் கான்டாக்ட்ஸ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா எல்லாருடைய கான்டாக்ட் கால் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ப்ளே ஆகும். இதுவே பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி நீங்கள் உங்களுடைய மொபைலில் உள்ள கான்டாக்ட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான கான்டாக்ட்ஸில் மட்டும் உங்களுக்கு இந்த வீடியோ ப்ளே ஆகும்னு நினச்சிங்கன்னா அவங்களுடைய கான்டாக்ட்டை மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணி டன் கொடுத்தாலே போதும். அவங்க கால் பண்ணுறப்ப மட்டும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ப்ளே ஆகும். ஒன்ஸ் நீங்கள் செட் பண்ணிட்டு அதை நீங்கள் ப்ரிவியூ பண்ணி பார்த்துக்க முடியும். கீழே பார்த்தீங்கன்னா ப்ரிவியூ ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட்டு செலக்ட் பண்ணினா இதில் நீங்கள் செலக்ட் பண்ண வீடியோ பார்த்தீங்கன்னா ப்ளே ஆகும். ஜஸ்ட்டு அதை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கால்ஸ் பட்டன்ஸ் உங்களுக்கு ஸ்டைலை நீங்கள் செலக்ட் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி இது எல்லாத்தையும் நீங்கள் செலக்ட் பண்ணாலே போதும். உங்களுக்கு 2 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ ரிங்டோன் பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகிடும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.